ஃபாரஸ்ட்லேருந்து மாட்டிக்கிட்டு மாட்டு தெரியும். ரொம்ப தாகமாக இருக்குது. தண்ணி எங்கே கிடைக்கும் கூட தெரியலையே. இங்கே பக்கத்தில் எங்கேயோ தண்ணி குதிக்கிற சவுண்டு எங்கேயோ கேட்குது. எங்கேன்னு தெரில. நான் கொஞ்சம் முன்னாடி போய் பார்த்தோம்னா நம்மளுக்கு தெரியும் தண்ணி எங்கே இருக்குன்னு. இந்த சைடு தான் நினைக்கிறேன். கிட்ட வந்துட்டேன்னு நினைக்கிறேன். தண்ணி சவுண்ட் நான் போக போக எனக்கு சவுண்டு அதிகமாக கேட்குது. அப்போ நம்ம கரெக்டான டைரெக்ஷனில் நம்ம வந்துட்டுருக்கோம். அவ்வளோ வந்துட்டு நினைக்கிறேன். பக்கத்தில் தான் பரவாயில்ல. கடைசியாக தண்ணீர் இடத்த கண்டுபிடிச்சோம். ஃபஸ்ட் நான் கையில் நல்லா கழுவிட்டு பேசும் கழுவிடுறேன். ஓடி டயர்டாயிருச்சு. செந்தூர் வச்சுருங்க. பரவாயில்ல. இந்த தண்ணியில் கழுவுனதுக்கப்புறம் தான் ஒரு ஃப்ரெஷ்னஸே கிடைக்குது. காலையிலிருந்து தேடிட்டு இருக்க இந்த ஃபாரஸ்ட்டில் எங்கே வச்சுன்னே தெரில. ஓகே, எல்லாம் கழுவி வச்சு இப்போ குடிக்கலாம். சுத்தமான தண்ணி. இந்த ஆர்ஓ தண்ணி, கேன் வாட்ரு எதுவுமே அதுக்கு முன்னாடி நிற்கவே முடியாது. அந்த அளவுக்கு சுத்தமான தண்ணி, இயற்கையான தண்ணி, காட்டிலே வரக்கூடிய தண்ணி, கிணத்து தண்ணின்னு நினைக்கிறேன். காட்டுக்கு தண்ணி பாய்ச்சறக்காக வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, தண்ணி குடிச்சாச்சு. இப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷாக இப்போ போயிட்டு தேடுவோம். அநேகமாக எங்கே விழுந்துச்சுன்னு தெரில. நான் உள்ளே தான், காட்டுக்குள்ளே தான் வந்துட்டு இருந்தேன். எந்த சைடுன்னு தெரில. எடுத்து தேடி பார்ப்போமா? இது கரெக்டாக இருக்காது. இன்னும் கொஞ்சம் நல்ல ஸ்டிக்காக எடுக்கணும். இங்கே தான் வந்த மாதிரி தெரியுது. பழைய தடத்தில் தேடும். கால்காரன் இங்கே தான் தெரியுது. இங்கேயும் எதுவும் பெருசாக இல்லை. நினைக்கிறேன் என்னோட கெஸ் கரெக்டாக இருந்ததுன்னா இந்த இதுக்குள்ளே தான் எங்கேயாச்சும் ஒரு பக்கம் விழுந்துருக்கணும். ஏன்னா இங்கே தான் காலையில் இந்த இடத்துல தான் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம். கார் சாவி நான் கூட தொலைஞ்சிருச்சு என்னமோ நினச்சி ரொம்ப பயந்து போயிட்டேன். கரெக்டாக எந்த இடத்துல உட்காந்து பேசிகிட்டு இருந்தேன் அதே இடத்துல தான் இருந்திருக்கு. இப்போ வாங்க காரை போய் ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ நம்ம சாவி கண்டுபிடிச்சிட்டு வெளியில் அந்த இடத்த விட்டு வெளியில் வந்துட்டோம். இப்போ அப்படியே சின்னதாக ஒரு டிரைவ் போயிட்டு நம்மளோட ஃப்யூச்சர் பிளான்ஸ்லாம் நம்ம பார்க்கலாம்.
அடுத்து நம்ம என்ன மாதிரியான வீடியோஸ்லாம் பண்ணலாம், விலாக்லாம் நிறையா பண்ணுற மாதிரி ஒரு ஐடியா இருக்குது. அதை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். அவ்வளோதான், நம்ம மெயின் ரோட் வந்துட்டோம். சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் வந்திருக்கீங்க, இப்போ தான் நீங்கள் நம்ம இந்த வீடியோ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனல் நீங்கள் போய் பாருங்கள். இந்த வீடியோட எண்டில் கூட நான் உங்களுக்கு என் கார்டில் அந்த வீடியோ லிங்க் நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். அதில் நீங்கள் டச் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் ஈஸியாக நீங்கள் எல்லா வீடியோஸும் நீங்கள் பார்த்துக்கலாம். அது நம்ம எஜுகேஷன் இதுவும் பண்ணுவோம். அது நம்ம என்டர்டெயின்மெண்ட்டாக ஒரு சில விஷயங்கள் நம்ம பண்ணுறதுனால உங்களுக்கு நம்ம சேனலில் ஒரு நல்ல நீங்கள் ஜாலியாக ஒரு ஃப்ரெண்ட்லியாக நீங்கள் என்கிட்ட பழகலாம். ஒரு நபரோட ஒரு கருத்துக்களை ஏற்று கூட பண்ணக்கூடிய அளவுக்கு என்னால் வந்துட்டு முடியும். எல்லாரையும் சாட்டிஸ்ஃபைட் பண்ணணும் அப்படிங்கிறது என் சேனலோட நோக்கமே. முன்னாடி RX100 வீடியோ போட்டிருந்தேன், அதுக்கு உங்கள்கிட்ட இருந்து நல்ல வரவேற்பு இருந்துச்சு. நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அது மாதிரியான வீடியோஸ் நம்ம என்டர்டெயின்மெண்ட்டாக நிறைய விஷயங்கள் பண்ணலாம். அதுவே இன்னும் கார்லேயும் கூட நம்ம கார் ரைடு இது மாதிரிலாம் நிறையா போகலாம். ஸ்டண்ட்ஸ் இது மாதிரி கூட பண்ணுறதுல ஃப்யூச்சரில் நிறைய பிளான்ஸ்லாம் இருக்குது. அதுக்கான ஏற்பாடுகளும் போயிட்டு தான் இருக்குது. நம்ம அதையும் பார்க்கலாம். அடுத்தது நம்ம ஸ்போக்கன் கிளாஸில் நம்ம சந்திப்போம். அடுத்தது அப்படியே இங்கிலீஷ், ஹிந்தி, மலையாளம் இப்படி நம்ம படிப்படியாக முன்னேறி போய்கிட்டே இருக்கலாம். அந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த சேனலில் நம்ம கார், பைக்ஸ் இதுவும் போடுவோம், ஸ்போக்கன் சம்மந்தப்பட்ட வீடியோஸும் போடுவோம். ஸோ எஜுகேஷன் அண்ட் என்டர்டெயின்மெண்ட் ரெண்டுமே உங்களுக்கு ஒரு இடத்துல கிடைக்கும். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நாளைக்கு நம்ம இன்னொரு வீடியோஸ் நிற்கலாம். டில் தென் டேக் கேர், இட்ஸ் மீ, பாய்.